ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் ஃபிலிம். நான் வந்து நிறைய களங்கள் எல்லாமே போயிருக்கேன். பட் ஃபிலிமாக வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு சோஷியலாக ஒரு ஃபிலிம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ஸ்ட்ரைக்கிங்கான ஃபிலிம் ஐங்கரன். ரவியரசு வந்து நான் வெற்றிமாறன் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க. அண்ட் ஐ விஷ் த பெஸ்ட் ஃபார் திஸ் டீம் அண்ட் ஹூஎவர் ஹஸ் ஆக்டட் வித் மீ. ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஃபிலிமாக இருக்கும். ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் ஃபிலிம். ஒரு இளம் விஞ்ஞானியாக, பேட்டன்ட் கிடைக்காத ஒரு இளம் விஞ்ஞானியாக ப்ளே பண்ணுறேன். ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பண்ணியிருக்காரு டைரக்டர். ஐ திங்க் இட் வில் பி ஸ்போக்கன் அபவுட். இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் இன்வென்டர் ஃபிலிமில் இது ஒன்று. ஏன்னா அதோட ஸ்கிரிப்ட் அவர் வந்து 10 வருஷம் முன்னாடியே பண்ணிட்டாரு. அண்ட் ஈடியோட சக்ஸஸ்க்கு அப்புறம் டைம் எடுத்து தனக்கு என்ன வேணுன்றதை பொறுமையாக வெயிட் பண்ணி பண்ண ஒரு டைரக்டர். வெரி ஸ்ட்ரைக்கிங் டைரக்டர். இஸ் கோனா மேக் இட் ரியலி ரியலி பிக். So best wishes for this team.